ஸோ 650 ரூபா 1300 வந்து 50% ஆஃபரில் வெறும் 650 ரூபாய்க்கு எவ்வளோ ஃபிட்டாக இருக்குது பாருங்க. ஆக்சுவலாக 395 அப்போ 50% ஆஃபருங்கப்போ 200 ரூபா தான் டிஸ்கவுண்ட் இருக்குது, ஆஃபர் இருக்குது. நம்ம ஈரோடு சென்னை சிக்ஸில் பார்த்தீங்கன்னா பிக் பிரதர் கலெக்ஷன்ஸ் அப்படின்னு செப்பரேட்டாக ஒரு செக்ஷன் வச்சிருக்காங்க. இங்கே இருக்க கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா 3XL ஆரம்பிச்சு 4XL 5XL அது வரைக்கும் இருக்குது. ஸோ ஷர்ட்டிங் ஷூட்டிங்ஸ்னே பாருங்கள் எவ்வளோ பெரிய வந்து கலெக்ஷன்ஸ் வந்து வச்சிருக்காங்க பாருங்கள். செக்ஷனே ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு ஷர்ட்டிங் ஷூட்டிங் தான். 10 செட்டு வந்து நீங்கள் ஷர்ட்டிங் ஷூட்டிங்ஸ் வந்து நீங்கள் பிட் எடுத்துட்டீங்க அப்படின்னா அதுக்கு வந்து உங்களுக்கு சூட்கேஸ் டைப்பில் வந்து உங்களுக்கு கோம்போ இருக்குது. இங்கே பாருங்கள். ஸோ டெனிம் ஜீன்ஸ்லேயே பார்த்தீங்க அப்படின்னா 495 ஆரம்பிச்சு 695 வரைக்கும் இந்த கேட்டகரி எல்லாம் பார்த்தீங்கன்னா அது எல்லாமே உங்களுக்கு வந்து ஹேங்கிங்கில் வச்சிருக்காங்க. மென்ஸ் கேஷுவல்ஸ் தான் பார்க்க போகிறோம். 395 695 வரைக்குமே உங்களுக்கு சிங்கிள் பீஸ் எடுத்து ஆஃபர் இருக்குது. ஆஃபரில் வெறும் 3000 ரூபா தான். இங்கே பாருங்கள் 3000 ரூபாய்க்கு வந்து ஒரு கல்யாண மாப்பிள்ளை கோட்டு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு நம்ம கோவை. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா ஈரோடு இருக்கக்கூடிய தி சென்னை சிக்ஸ் தான் வந்திருக்கோம். ஸோ இன்றைக்கி வந்து ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆடி ஆஃபர். லாஸ்ட் டைம் வந்து நம்மளோட ஃபர்ஸ்ட் அண்ட் செகண்ட் ஃப்ளோர் இருக்கக்கூடிய சாரீஸ் அண்ட் கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்துருந்தோம். நம்ம இப்போ நம்ம பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா 4th and 5th ஃப்ளோர் இருக்கக்கூடிய மென்ஸ் கலெக்ஷன்ஸ் ஃபுல்லாகவே பார்க்க போகிறோம். மென்ஸ் கலெக்ஷன்ஸ்க்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஆடி ஆஃபர் இருக்குங்க. அதுவும் 5% இருந்து 50% வரைக்கும் ஆஃபர் இருக்குது. ஸோ இந்த 4th ஃப்ளோர் இருக்க கலெக்ஷன்ஸ் என்ன இருக்குன்னா உங்களுக்கு டிஷர்ட்ஸ், அதுக்கப்புறம் பார்த்தீங்க அந்த பக்கம் ஹேண்ட்லூம் கலெக்ஷன்ஸ் ஃபுல்லாகவே உங்களுக்கு இருக்குது. ஸோ பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா ஷர்ட்டிங் ஷூட்டிங்ஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்குது. ஸோ மென்ஸ்க்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா 2 ஃப்ளோர் இருக்குது. 2 ஃப்ளோரில் 4th ஃப்ளோரில் வந்து டிஷர்ட்ஸ், உங்களுக்கு ஷார்ட்ஸ் அதெல்லாமே இருக்குது. 5th ஃப்ளோரில் வந்து எக்ஸ்க்ளூசிவாக ஷர்ட்ஸ் எல்லாமே இருக்குது. நம்ம போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் என்னோட வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம இது நம்ம கோவை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ 4th ஃப்ளோரில் தான் இருக்கும். 4th ஃப்ளோரில் வந்து இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆஃபர் ப்ரைஸில் இருக்கக்கூடிய ஆடி ஆஃபருக்கு ஸ்பெஷலாக போட்டிருக்கக்கூடிய டிஷர்ட்ஸ் தான் பார்க்க போகிறோம். 50% ஆஃபர் போட்டிருக்காங்க. ஸோ இங்கே இருக்கிற கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா 50% உங்களுக்கு ஆஃபர் தான். இதுலேயே உங்களுக்கு வந்து டேகே மென்ஷனாக இருக்கும். உங்களுக்கு ஆஃபர் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து 50% டிஸ்கவுண்ட் அப்படின்னு மென்ஷனாக இருக்கும். இந்த டிஷர்ட் பார்த்தீங்க அப்படின்னா 495 ருபீஸ். ஆஃபரில் உங்களுக்கு 248 தான். ஆல்மோஸ்ட் உங்களுக்கு 250 ருபீஸ் தான் உங்களுக்கு இது. ஸோ இது ப்ரோ ஸ்டாட்டிக் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சென்னை சில்க்ஸோட ஓன் பிராண்ட் இது உங்களுக்கு. ஸோ மெட்டீரியல் வைஸ் பார்க்கும்போது குட் குவாலிட்டியாக தான் உங்களுக்கு இருக்கும். ஸோ நிறைய இருக்குது பாருங்கள். அதுலேயே நிறைய கலர் வேரியேஷன் கொடுத்துருக்காங்க. அதுவும் ஃபுல் ஹேண்ட் உங்களுக்கு இது நல்லா உங்களுக்கு ஃப்ரீ சைஸ் வேணாலுமே உங்களுக்கு இருக்குது. XL XXL. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பிக் சைஸ், அதாவது எவ்வளோ பெரிய சைஸ் பாருங்கள், 5XL. இந்த 5XL டிஷர்ட்ஸ்லாம் வந்து எங்கேயுமே கிடைக்காது மோஸ்ட்லி. எல்லாம் பெரிய சைஸ் வேணும்னு நினைப்பாங்க. அதுவும் ஆடி ஆஃபரில் இவங்க 5XL சைஸஸ் கூட வந்து உங்களுக்கு வந்து ஆடி ஆஃபரில் போட்டிருக்காங்க. அதுவும் 50% ஆஃபரில். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 395. அப்போ 50% ஆஃபருங்கப்போ 200 ரூபா தான். பாருங்கள் 200 ரூபாய்க்கு எவ்வளோ பெரிய டிஷர்ட் பாருங்கள். அதுவும் மூன் வாக்கர் அதோட பிராண்டோட உங்களுக்கு கிடைக்குது. அதுலேயே வந்து நிறைய உங்களுக்கு கலர் வேரியேஷன்ஸில் பாருங்கள். இதெல்லாம் பாருங்கள் செம்மையாக இருக்குது. எல்லாமே 495. உங்களுக்கு இதில் 50% ஆஃபரில் உங்களுக்கு 250 ருபீஸ் தான். இதெல்லாம் வியர் பண்ணும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். மெட்டீரியல் தாங்க ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஆக்சுவலாக ரொம்ப கூல் காட்டனாக இருக்குது. ரொம்ப வந்து ஒரு சஃபகேட்டடாக உங்களுக்கு இருக்காது. ஸோ போடும்போதே உங்களுக்கு வந்து அவ்வளோ கூலாக இருக்கும். ஏன்னா வந்து மெட்டீரியல் வைஸ் பார்க்கும்போது, குவாலிட்டி வைஸ் பார்க்கும்போது இங்கே சூப்பராக இருக்கும். அதுவும் ஆடி ஆஃபரில் 50% அப்படிங்கும்போது செம்மையான ஆஃபர் தான். இதெல்லாம் நல்லா ட்ரெண்டியாக இருக்குது எல்லாமே. இதுலேயுமே உங்களுக்கு 50% ஆஃபர் தான். ஸோ 600 ரூபா அது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 300 ரூபா தான். அது டிஷர்ட்ஸில் வந்து உங்களுக்கு வந்து காலர் டிஷர்ட்ஸ் கூட இருக்குது. அதுவும் 50% ஆஃபர் இருக்குது. ஸோ ஆல்மோஸ்ட் 900 ருபீஸ் இது உங்களுக்கு. இது உங்களுக்கு இது 450 ருபீஸ் தான். இது ஜெர்சி மாடலில் உங்களுக்கு இருக்குது. ஸோ அதில் இங்கே உங்களுக்கு பார்த்துருந்தேன் சென்னை சில்க்ஸோட உங்களுக்கு சென்னை சூப்பர் கிங்ஸ் இருக்கு இல்லையா. ஸோ சென்னை சூப்பர் கிங்ஸோட உங்களுக்கு ஜெர்சியும் டைப் இது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஜெர்சிங்கிறதுனால உங்களுக்கு வந்து டேக் வந்து உள்ளதாக இருக்கும். 295. அப்போ 50% ஆகும் 150 ருபீஸ் தான். இங்கே பாருங்கள் 150 ருபீஸ்க்கு உங்களுக்கு வந்து செம்மையான ஒரு ஜெர்சி இது. சென்னை சூப்பர் கிங்ஸ் அதோட ஜெர்சி இது உங்களுக்கு இது. ஸோ அதுலேயே வந்து நிறைய உங்களுக்கு கலர்ஸ் இருக்குது பாருங்கள். டிஃப்ரெண்ட்டாக வந்து உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் இது எல்லாமே உங்களுக்கு ஆஃபர் தான். ஸோ இதில் வந்தீங்க அப்படின்னா XL XXL உங்களுக்கு சைஸ் வாரியாக வந்து உங்களுக்கு வச்சிருக்காங்க. இதுலேயும் உங்களுக்கு வந்து 5% ஆரம்பிச்சு 50% வரைக்கும் உங்களுக்கு வந்து ஆஃபர் இருக்குது. ஸோ அதுவும் ஒரு பிராண்டடான டிஷர்ட்ஸ் வாங்கணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து சென்னை சில்க்ஸ் வரலாம். ஸோ இங்கே பாருங்கள் இது வந்து ஒரு சொட்டர் டைப்பில் இருக்குது. பாருங்கள் இதுலேயே நிறைய கலர் வேரியேஷன் இருக்குது பாருங்கள். எவ்வளோ கலர்ஸ் இருக்குது பாருங்கள். இதெல்லாம் லேட்டஸ்ட்டாக இப்போ ட்ரெண்டியாக போட்டிருக்கு. ஜீன்ஸ்க்குலாம் இதெல்லாம் வேர் பண்ணும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ நானும் ஜீன்ஸ் தான் போட்டிருக்கேன். இங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. இப்போ வின்டர் சீசனுக்கு இதெல்லாம் வந்து போட்டால் நல்லா செமையாக இருக்கும். ஸோ காலர் டிஷர்ட்ஸ் கூட பார்த்தீங்க அப்படின்னா இதில் பாருங்கள் காலர் டிஷர்ட்ஸ் எல்லாம் வந்து பிராண்டட் உங்களுக்கு இது. ஸோ இதெல்லாமே 5% உங்களுக்கு ஆஃபரில் இருக்குது. ஸோ அதாவது ஆல்மோஸ்ட் நீங்கள் எந்த ஒரு நீங்கள் டிஷர்ட்ஸ் எடுத்தாலுமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து டிஸ்கவுண்ட் இருக்குது. ஸோ இதெல்லாம் பாருங்கள் ஒரு ஹூடி டைப்பில் இருக்குது. இது ஒரு நல்ல செம வெயிட்டாக இருக்குது. ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 795. இதில் உங்களுக்கு 10% டிஸ்கவுண்ட் இருக்குது. நான் சொன்ன மாதிரி வந்து எந்த டிஷர்ட்ஸ் எடுத்தாலுமே உங்களுக்கு வந்து டிஸ்கவுண்ட் இருக்குது, ஆஃபர் இருக்குது. ஸோ இப்போ பார்க்க போகிறது என்னென்னா ஒரு பிராண்டட் செக்ஷன் வச்சுருக்காங்க. அதாவது பிராண்டட் டிஷர்ட்ஸ் எல்லாமே தனியாக செப்பரேட்டாக ஒரு செக்ஷன்
செக்ஷனில் வச்சிருக்காங்க. ஸோ பிராண்டெல்லாம் என்னென்ன பிராண்ட் இருக்குன்னு கேட்கலாம். அதாவது சென்னை சில்க்ஸோட ஓன் பிராண்ட் பார்த்தீங்க அப்படின்னா ZF. ஸோ அந்த ZF பிராண்டில் பார்த்தீங்கன்னா 25% வரைக்கும் உங்களுக்கு ஆஃபர் இருக்குது. 995 அப்படின்னா உங்களுக்கு அதில் 25% உங்களுக்கு ஆஃபர் இருக்குது. ஸோ அதை தவிர ZF தவிர நிறைய பிராண்டட் உங்களுக்கு இருக்குது. வேன் விசென்ட் இருக்குது, ஸோ கிளாசிக் போலோ இருக்குது, லூயிஸ் பிலிப்ஸ் இருக்குது, எல்லாமே பார்த்தீங்கன்னா பிராண்டடாக உங்களுக்கு இருக்குது. ஸோ பிராண்டட் ஷோரூம் வாங்கணும்னா நீங்கள் பிராண்டட் ஷோரூம் தான் போகணும் அவசியம் இல்லை. சென்னை சில்க்ஸ் வந்தீங்கனாலே போதும், எல்லா வகையான பிராண்டடுமே இங்கே வந்து கலெக்ஷன்ஸ் எல்லாமே டிஷர்ட் செப்பரேட்டாக வச்சிருக்காங்க. ஸோ நீங்கள் அது நீங்கள் வாங்கிட்டு நீங்கள் அதுக்கு மேட்சாக வந்து நீங்கள் ஜீன்ஸ் இங்கே நீங்கள் மேட்ச் பண்ணிக்கலாம். ஸோ இந்த பிராண்டட் டிஷர்ட்டில் பார்த்தீங்கன்னா சென்னை சில்க்ஸோட ஓன் பிராண்ட் இருக்கு இல்லையா ZF, அந்த பிராண்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆஃபர் போட்டிருக்காங்க. அதாவது கோம்போவாக இந்த N95 மாஸ்க் மோனோலித்திக் இந்த N95 மாஸ்க் தனியாக வாங்கினீங்க அப்படின்னா 400 rupees. பட் உங்களுக்கு இந்த டிஷர்ட்டோட சேர்த்து செப்பரேட்டாக உங்களுக்கு வந்து 895 வந்து ஆஃபர் கொடுக்குறாங்க. கோம்போவாக நீங்கள் வாங்குறப்ப இந்த மாஸ்க் ப்ளஸ் டிஷர்ட்ஸ் உங்களுக்கு வந்து பிராண்டடாக வாங்கிக்கலாம். அதுவும் 895 நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ அதில் நிறைய கலர்ஸ் உங்களுக்கு இருக்குது, அதை நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் காமிக்க போகிற கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபேட்டாக இருப்பாங்க. ஸோ என்னோட சைஸ்க்குலாம் வந்து டிஷர்ட்ஸ் எங்கே கிடைக்கும், ஷர்ட்ஸ் எங்கே கிடைக்கும், குர்தாஸ் எங்கே கிடைக்கும்பாங்க. நம்ம ஈரோடு சென்னை சில்க்ஸில் பார்த்தீங்கன்னா பிக் பிரதர் கலெக்ஷன்ஸ் அப்படின்னு செப்பரேட்டாக ஒரு செக்ஷன் வச்சிருக்காங்க. இங்கே இருக்க கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா 3XL ஆரம்பிச்சு 4XL 5XL அது வரைக்கும் இருக்குது. அது 50 சைஸ் வரைக்கும் உங்களுக்கு இருக்குது. 50 சைஸ்லாம் எங்கே கிடைக்குன்னு அப்படி தெரியல. நான் ஒரே ஒரு பீஸ் வந்து சாம்பிளுக்கு உண்மையாலுமே இது 50 சைஸ் தானா அப்படின்னு பார்க்குறதுக்காக கேட்டிருந்தேன். நான் உங்களுக்கு பிரித்து காமிக்கிறேன் பாருங்கள். குர்தாவில் வந்து 50 சைஸ். நார்மலாக வந்து குர்தாஸ் பார்த்தீங்க அப்படின்னா அப் டு XXL போகும், இல்லை XXL போகும். இங்கே பாருங்கள் 50 சைஸ் வந்து உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இங்கே பாருங்கள் 50 சைஸ் எவ்வளோ பெரிய குர்தா பாருங்கள். அதுலேயும் வேறு 50% ஆஃபர் வேறு போட்டிருக்காங்க. ஸோ ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 595 உங்களுக்கு இது. ஸோ இங்கே பாருங்கள் வச்சு காமிக்கிறேன். எனக்கு ஏதோ போத்துன மாதிரி இருக்குது ஆக்சுவலாக. எவ்வளோ பெரிய சைஸ் பாருங்கள். ஸோ வீடியோவில் பார்க்குற நீங்கள் ஏதாவது ஃபேட்டாக இருக்குது நீங்கள் ஃபீல் பண்ண வேணாம். உங்களுக்கு தேவையான கலெக்ஷன்ஸ் வந்து இங்கே இருக்குது. அது குர்தாஸ் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எக்ஸ்க்ளூசிவாக வந்து ஷர்ட்ஸு, மெயினாக சொல்லணும் அப்படின்னா பேண்ட்டெல்லாம் மோஸ்ட்லி பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் காட்டன் பேண்ட்டு, ஸோ ஜீன்ஸ் அதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ரெடிமேட், நீங்கள் இது ரெடிமேடாக வந்து ஒரு மெட்டீரியலை வாங்கி தான் நீங்கள் ஸ்டிச் பண்ணணும். பட் ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெடிமேடாகவே வந்து உங்களுக்கு ஸ்டிச் பண்ணி வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ பெரிய சைஸ்ன்னு. அதில் வேறு உங்களுக்கு ஆஃபர் 10% வேறு உங்களுக்கு இருக்குது. ப்ரைஸும் வந்து பெருசாக இல்லை, 1295 அந்த ரேஞ்சு தான் உங்களுக்கு இருக்குது. காட்டன் பேண்ட் பாருங்கள், வா பெரிய சைஸாக தான் இருக்குது. 44 இது செம்மையாக இருக்குது. மெட்டீரியலும் பார்த்தீங்க அப்படின்னா பெரிய சைஸ் போகும்போது உங்களுக்கு குவாலிட்டியில் உங்களுக்கு வந்து குறைய வைக்கல. அந்தளவுக்கு வந்து மெட்டீரியல் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். ஸோ இந்த காட்டன் பேண்டோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 1265 உங்களுக்கு இது. ஸோ இதுலேயுமே வந்து இப்போ 44 காமிக்கிறேன். இது அடுத்தது பார்த்தீங்கன்னா 46, 50 எல்லா சைஸ் ரேஞ்சிலுமே எல்லா கலர்லையுமே இருக்குது உங்களுக்கு. டார்க் கலர் வேணுமா அதுவுமே உங்களுக்கு இருக்குது. அதாவது ரொம்ப மைல்டு கலர் மட்டும் இல்லை, டார்க் கலரு உங்களுக்கு அதிலே பாருங்கள், க்ரீன் கலர் உங்களுக்கு இருக்குது. ஸோ அதில் லைட் சாண்டில் நிறைய கலரில் உங்களுக்கு இருக்குது. ஸோ ஜீன்ஸ்லேயும் பார்த்தீங்க அப்படின்னா அதுலேயும் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. 3 வெரைட்டிஸ் இருக்குது பாருங்கள். லைட் ப்ளூ இருக்குது உங்களுக்கு. ஸோ லைட் வந்து உங்களுக்கு வந்து ப்ரௌன் இருக்குது. ஸோ டார்க் கலர் உங்களுக்கு இருக்குது. ஜீன்ஸ்லேயும் உங்களுக்கு வந்து பெரிய சைஸ் இருக்குது. பெரிய சைஸாக நீங்கள் வந்து ரொம்ப ஒரு ஃபேட்டாக இருக்குது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணவே வேணாம். உங்களுக்கு நீங்களுமே வந்து ஜீன்ஸு குர்தாஸ் எல்லாமே எல்லார் மாதிரியுமே போடலாம். ஸோ அதுக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பிக் பிரதர் கலெக்ஷன் செப்பரேட்டாக இருக்குது. அதை கேட்டு நீங்கள் இமீடியட்டாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இவங்க வச்சுலாம் வந்து ஷார்ட்ஸ் பார்த்தோம். ஸோ அதே மாதிரி லோயஸ்லேயும் உங்களுக்கு வந்து ஆஃபர் உங்களுக்கு இருக்குது. அதுலேயுமே 5%, 50% உங்களுக்கு ஆஃபர் இருக்குது. அதில் நிறைய டிஃப்ரெண்ட் டைப்ஸில் வந்து வெரைட்டி இருக்குது. ஒரே மாதிரி ஒரு பிளைனாக வந்து ஒரு செக்கு மேலே இல்லை, டிஃப்ரெண்ட் பேட்டர்னில் உங்களுக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. நீங்கள் மெயினாக சென்னை சில்க்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கலெக்ஷன்ஸ் தான் இம்பார்ட்டன்ட். கலெக்ஷன்ஸ் வந்து நீங்கள் வந்து நிறைய வேரி ஆகிட்டே இருக்கும். அதாவது ஒரே மாதிரி இருக்காது. ஒரு டைம் நீங்கள் வருவீங்க அந்த மாதிரி இருக்கும், இன்னொரு டைம் வரும்போது இன்னொரு யூனிக் பேட்டர்ன் இருக்கும். கரண்ட்டாக ட்ரெண்டுக்கு என்ன இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி வந்து உங்களுக்கு வந்து கலெக்ஷன்ஸை இறக்கிட்டே இருப்பாங்க. ஸோ வேறு பார்க்கலாம். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்க அப்படின்னா ஷூட்டிங்ஸ் தான். ஸோ ஷூட்டிங்ஸ்னே பாருங்கள் எவ்வளோ பெரிய வந்து கலெக்ஷன்ஸ் வந்து வச்சிருக்காங்க பாருங்கள். செக்ஷனே ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு ஷூட்டிங்ஸ் தான். ஸோ அதுலேயுமே வந்து நீங்கள் பிராண்டடாக வாங்கணும் அப்படின்னா நீங்கள் வரலாம். ரேமன் ஷோரூம் இருக்கு இல்லையா, ஸோ அந்த ரேமன் ஷோரூமில் கூட கொடுக்கக்கூடாத ஆஃபர் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. அதாவது 25%. நார்மலாக வந்து உங்களுக்கு ரேமன் ஷோரூமில் போனீங்கன்னா உங்களுக்கு ஆஃபர் கிடையாது. பட் ஆனால் நம்ம சென்னை சில்க்ஸில், ஈரோட்டில் இருக்க சென்னை சில்க்ஸில் வந்தீங்கன்னா 25% இந்த ரேமன் அந்த ஒரு பிராண்டில் இருக்கக்கூடிய மெட்டீரியல் ஷர்ட் பிட் பேண்ட் பிட் வந்து நீங்கள் வாங்கிட்டு போய்க்கலாம். 1400 ரூபாய். அதில் உங்களுக்கு 25% டிஸ்கவுண்ட்டு. ஸோ அதில் நிறைய வந்து உங்களுக்கு கலர்ஸ் இருக்குது. சும்மா 1-2 பீஸ் மட்டும் உங்களுக்கு ஆஃபர் இல்லை, அதில் நிறைய கலர்ஸ் இருக்குது. ரேமன் பிராண்டில் நீங்கள் வந்து எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 25% டிஸ்கவுண்ட் இருக்குது. ஸோ அதை தவிர நிறைய வந்து தனித்தனியாக செப்பரேட்டாக வந்து உங்களுக்கு நீங்கள் ஷர்ட் பிட் பேண்ட் பிட் எடுக்கணும் அப்படின்னா இங்கே நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. அது 295 1600 வரைக்கும் உங்களுக்கு வந்து கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ மீட்டர் பார்த்தீங்க அப்படின்னா ஷர்ட் வந்து உங்களுக்கு 1.60 மீட்டர் உங்களுக்கு வரும். ஸோ இன்ச்சஸ் 58 இன்ச்சஸ் உங்களுக்கு வரும். பாருங்கள் எவ்வளோ டைப்ஸ் இருக்குது பாருங்கள். இதெல்லாம் நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணிங்க அப்படின்னா நீங்கள் ஃபுல் ஃபார்மல்ஸ்லாம் நீங்கள் ஆஃபீஸ்லாம் போட்டு போய்க்கலாம். அதை தவிர இங்கே பார்த்தீங்க அப்படின்னா செப்பரேட்டாக வந்து உங்களுக்கு வந்து ரோலாக இருக்குது. ஸோ இதில் வந்து நீங்கள் மேட்ச் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து ஷர்ட்லாம் நீங்கள் சூஸ் பண்ணிவிட்டு ஷர்ட்டில் நீங்கள் அதுக்கு மேட்ச் மாதிரி வந்து பேண்ட் உங்களுக்கு இருக்குது. பேண்ட்டும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து உங்களுக்கு ரோல் வந்து ஷூட்டிங்கில் வந்து உங்களுக்கு இருக்குது. ஸோ அதெல்லாமே நம்ம பார்க்கலாம். அதில் ஒரு எக்ஸ்க்ளூசிவான ஒரு ஆஃபர் இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. அதாவது ஷூட்டிங்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஷர்ட் பிட் பேண்ட் பிட் மட்டும் வாங்கிட்டு போகாமல் கூடவே வந்து ஒரு ஆஃபர் வேறு இருக்குந்தாங்க. அதாவது நீங்கள் ஒரு 10 செட்டு வந்து நீங்கள் ஷூட்டிங்ஸ் வந்து நீங்கள் பிட் எடுத்துட்டீங்க அப்படின்னா அதுக்கு வந்து உங்களுக்கு ஒரு சூட்கேஸ் டைப்பில் வந்து உங்களுக்கு ஒரு கோம்போ இருக்குது. இங்கே பாருங்கள் சூட்கேஸே செம்மையாக இருக்குது. ஸோ மிக்கி மவுஸ்லாம் போட்டு செம்மையாக ஒரு ட்ராலி, சூட்கேஸ்னு கூட சொல்லுவாங்க, ட்ராலி உங்களுக்கு வந்து இந்த வீல்லாம் கொடுத்து உங்களுக்கு இருக்குது. அந்த ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் என்ன இருக்குது அப்படிங்கிறத.
ஸோ இது அப்படியே நீங்கள் செட்டோட வந்துட்டு நீங்கள் ஃபுல்லாக செட் பண்ணி வச்சுருக்காங்க. அவங்களே வந்து கலர் காம்பினேஷன் நம்மளாம் மேட்ச் பண்ணவே தேவையில்லை, அவங்களே வந்து மேட்ச் பண்ணி வச்சுட்டாங்க. டிஃபால்ட்டாக வந்து அவங்களே வந்து ஒரு 10 செட்டு நீங்கள் வந்து கல்யாணத்துக்கு இந்த மாதிரி வந்து காது குத்துக்குலாம் நீங்கள் வந்து ரிலேஷன்ஸுக்குலாம் வந்து நீங்கள் வந்து தட்டில் வச்சு கொடுக்குறதுக்குலாம் வந்து நீங்கள் ஷர்ட்டிங் ஷூட்டிங்ஸில் நீங்கள் பேண்ட் பிட் எடுப்பீங்க. ஸோ இந்த மாதிரி வந்து நீங்கள் ஒரு ஷோகேஸ் அப்படியே வந்து செட் பண்ணி வச்சுருக்காங்க. 10 செட்டு வேணுங்கன்னு சொல்லிட்டிங்கன்னா அவங்களே டிஃபால்ட்டாக 10 செட்டு வச்சுட்டாங்க. நீங்கள் அது வந்தீங்கன்னா நீங்கள் அந்த ஷோகேஸில் அப்படியே வாங்கிட்டு போயிடலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். மெட்டீரியல் நல்லா ஹெவியாக இருக்குது, சும்மா லைட் வெயிட்லாம் இல்லை. ஷோகேஸ் தூக்கமே தெரிஞ்சு அவ்வளோ வெயிட்டாக இருந்துச்சு. நம்ம பார்த்த இந்த 10 செட்டும் எவ்வளோ இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? நானும் நினச்சதும் வந்து ஒரு 10,000 12,000 இருக்குது அப்படின்னு நினச்சா அப்படிலாம் கிடையாதுங்க. ஆக்சுவலாக இதோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஒரிஜினல் ப்ரைஸ் வந்து 5,995 ரூபா, ஆல்மோஸ்ட் 6,000 ரூபா வருது. அதில் உங்களுக்கு வந்து 25% டிஸ்கவுண்ட் இருக்குது. அதோட சேர்த்து உங்களுக்கு வந்து ட்ராலி இந்த ஷூகேஸும் உங்களுக்கு ஃப்ரீ. ஸோ அப்போ ப்ரைஸ் வந்து நீங்கள் கால்குலேட் பண்ணும்போது ஒரு செட்டோட பீஸ் பார்த்தீங்க அப்படின்னா வெறும் 450 ரூபா தான் உங்களுக்கு வருது. ஸோ அப்போ ஆல்மோஸ்ட் வந்து 4,500 சில்லறைக்கு, அதாவது 4,550 ரூபா சம்திங் அந்த ப்ரைஸ் தான் உங்களுக்கு வரும் கால்குலேட் பண்ணும்போது. ஸோ ஆல்மோஸ்ட் வந்து அப்ராக்சிமேட்டாக ஒரு 450 ரூபாய்க்கு ஒரு ஷர்ட் பிட் பேண்ட் பிட் வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். செட்டாக வாங்கும்போது உங்களுக்கு ஷூகேஸும் உங்களுக்கு கிடைக்குது ஃப்ரீயாக. இந்த ஆஃபர் நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. இதை தவிர வந்து உங்களுக்கு வந்து 20 பீஸ் வாங்கினீங்க அப்படின்னா தனியாக அதை விட கொஞ்சம் பெரிய சைஸ் உங்களுக்கு ஷூகேஸ் இருக்குது, அதுவும் அவங்க செட் பண்ணி வச்சிருப்பாங்க. ஸோ அதுவுமே நீங்கள் வந்தீங்க அப்படின்னா இந்த ஆஃபரில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து காட்டனில் உங்களுக்கு இந்த ஸ்ட்ரைப்ஸ் வச்ச மாதிரி பிளைனு, அதாவது வேஸ்ட்டுக்கு மேட்ச் பண்ணி பண்ணுவோம் இல்லையா, ஸோ அதுக்குமே தனியாக செப்பரேட்டாக வந்து ஒரு ரேக் ஃபுல்லாக வச்சிருக்காங்க. ஸோ இதெல்லாமே 495 வந்து உங்களுக்கு வந்து ப்ரைஸ் ரேஞ்ச் ஸ்டார்ட் ஆகுது. எனக்கு வந்து இதுக்கு மேட்சாக வந்து வேஸ்ட்டு வேணும் அப்படின்னா அவங்களே வந்து டிஃபால்ட்டாக மேட்ச் பண்ணி வச்சுருக்காங்க. டிஃபால்ட்டாக இங்கே பார்த்தீங்க அப்படின்னா 895, அதாவது வந்து உங்களுக்கு கோம்போட சேர்த்து வந்து செட்டாக வாங்குறப்ப உங்களுக்கு 895 தான் உங்களுக்கு. இதே மாதிரி வந்து இருக்கக்கூடிய எல்லா கலெக்ஷன் இப்போ வந்து இந்த ஷர்ட் எடுத்துட்டீங்க, இதுக்கு மேட்சாக உங்களுக்கு வந்து வேஸ்ட்டு வேணும் அப்படின்னாலுமே அதுக்கு மேட்சாக உங்களுக்கு தனியாக நீங்கள் செப்பரேட்டாக எடுக்கலாம், நீங்கள் கோம்போவாக எடுக்கலாம். இந்த கேகேவி அப்படிங்கிற பிராண்டு பார்த்தீங்க அப்படின்னா சென்னை சில்க்ஸோட ஓன் பிராண்ட் இது உங்களுக்கு. நீங்கள் பின்னாடி பாருங்கள், ஆக்சுவலாக வேஸ்டி ஷர்ட்டுக்குனே வந்து ஒரு ரேக் ஃபுல்லாகவே ஒரு ரேக்காக ஒரு ரோ ஃபுல்லாக இங்கே பாருங்கள் கடைசி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா வெறும் ஒயிட் ஷர்ட்டு ஒயிட் வேஸ்ட்டி வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நிறைய டைப்ஸ் உங்களுக்கு இருக்குது. அதில் சாம்பிள் வந்து ஒன்று எடுத்து வச்சிருக்கோம். அதாவது 225 ருபீஸ்க்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 4 முழம் வேஸ்ட் உங்களுக்கு இருக்குது. அதிலே வந்து 545க்கு உங்களுக்கு கல்யாண வேஸ்ட் மாதிரி உங்களுக்கு வந்து இந்த கோல்டன் ஜெரிகை வச்ச மாதிரி உங்களுக்கு இருக்குது. லோ பட்ஜெட்டில் எனக்கு போதும் அப்படிங்களுக்கு இந்த 545 வேஸ்ட் எடுத்துக்கலாம். அதிலே பார்த்தீங்க அப்படின்னா 795. ஸோ இது வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேன்சி ஐட்டமாக தான் உங்களுக்கு இருக்குது. மைல்டாக லைட்டாக வந்து ஒரு ரிச் கலரில் உங்களுக்கு வந்து சின்ன ஒரு கோல்டன் பாடலில் உங்களுக்கு இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஷர்ட்டும் வேஸ்ட்டி ரெண்டுமே வந்து உங்களுக்கு மேட்ச் பண்ணி உங்களுக்கு கோம்போ மாதிரி 1295. ஸோ சென்னை சில்க்ஸோட கேகேவி ஓன் பிராண்ட் உங்களுக்கு இருக்குது. தனியாக செப்பரேட்டாக ஷர்ட் பண்ணாலுமே உங்களுக்கு 795 ருபீஸு. 1295க்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேகேவியோட உங்களுக்கு வந்து ப்ரீமியம் வேஸ்ட்டுன்னு சொன்னாங்க. ஸோ அது வந்து கொஞ்சம் நல்லா குவாலிட்டியாக உங்களுக்கு இருக்கும். ஸோ அதே மாதிரி ஐயர் வேஸ்டிங்கிறது 9க்கு 5 கஜம் 9 கஜம் 5 கஜம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வந்து 9க்கு 5 10க்கு 6 அந்த மாதிரி இருக்குது. 1095 ரூபா உங்களுக்கு இருக்குது. ஸோ வேஸ்ட்டிலுமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 50% ஆஃபர் இருக்குது. அதாவது 945 உங்களுக்கு 50% ஆஃபரில் 470 ருபீஸ் உங்களுக்கு இருக்குது. ஸோ ஆக மொத்தம் வந்து நீங்கள் சென்னை சில்க்ஸில் வந்தீங்க அப்படின்னா ஆடி ஆஃபரில் எந்த நீங்கள் ப்ராடக்ட் எடுத்தாலுமே வந்து ஆஃபர் எடுத்து நீங்கள் கண்டிப்பாக போய்க்கலாம். இப்போ வந்துருக்கு பார்த்தீங்க அப்படின்னா 5th ஃப்ளோரில் வந்து வந்தோடனே ஒரு சர்ப்ரைஸான ஒரு ஆஃபர் இருந்துச்சு. என்னென்னு பார்த்தீங்கன்னா மேலே போட்டிருக்காங்க பாருங்கள், கோம்போ ஆஃபர் பார்த்தீங்கன்னா டெனிம் பேண்ட் வந்து நார்மலாக நீங்கள் ஒரு பீஸ் எடுத்தீங்க அப்படின்னா 595 உங்களுக்கு இது. அதே நீங்கள் 3 பீஸ் எடுத்தீங்க அப்படின்னா 1500 ரூபா. அப்போ ஒரு பேண்ட் பார்த்தீங்க அப்படின்னா 500 ரூபா தான். ஸோ அதுவும் டெனிம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்ல குவாலிட்டியான ஒரு பேண்ட் இருக்குது. அதுவும் எல்லா கலர்லையுமே உங்களுக்கு இருக்குது. ஸோ சைஸஸ் பார்த்தீங்க அப்படின்னா செப்பரேட்டாக வந்து 38, 40, 42, 36, 30 எல்லா சைஸுமே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. ஸோ வந்தீங்க அப்படின்னா கோம்போல உள்ள மேலே 5th ஃப்ளோர் உள்ள வந்தோடனே வந்து சைட்லேயே உங்களுக்கு வச்சிருக்காங்க. கண்டிப்பாக நீங்கள் இந்த ஆஃபர் யூஸ் பண்ணிக்கோங்க. வாங்க உள்ள வேறு என்ன இருக்குன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இப்போ வந்து டெனிம் பார்த்தோம். டெனிமில் வந்து கோம்போ ஆஃபர் போட்டிருந்தாங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா காட்டன் பேண்ட்லேயும் உங்களுக்கு வந்து கோம்போ ஆஃபர் இருக்குது. நார்மலாக வந்து இந்த பேண்ட் ஒரு பேண்ட் தனியாக எடுத்தீங்க அப்படின்னா 495 உங்களுக்கு இருக்குது. ஸோ இதே நீங்கள் 3 பேண்ட் எடுக்கிறப்ப பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 1200 ருபீஸ் தான் உங்களுக்கு. ஸோ அப்போ ஆல்மோஸ்ட் ஒரு பேண்ட் வந்து 400 ரூபா தான் வருது. 3 பேண்ட்டாக எடுத்தீங்க அப்படின்னா 1500 ரூபா பக்கம் உங்களுக்கு வரும். இதில் நீங்கள் கோம்போவாக வந்து நீங்கள் 3 பேண்ட் வந்து நீங்கள் எடுக்கிறப்ப உங்களுக்கு 300 ரூபா உங்களுக்கு சேவ். ஸோ எப்பவுமே வந்து நீங்கள் வந்து சிங்கிளாக எடுக்கிறது இன்னொரு கோம்போவாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து அமௌண்ட் வந்து நல்லா சேவ் ஆகும். அந்த அமௌண்ட்டுக்கு நீங்கள் இன்னொரு ஐட்டம் கூட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதுலேயும் சைஸஸ் பார்த்தீங்க அப்படின்னா எல்லா சைஸஸுமே இருக்குது. ஸோ இங்கே பாருங்கள், இது ஆக்சுவலாக வந்து ஸ்ட்ரைப்ஸ் மெட்டீரியல் உங்களுக்கு இருக்குது. ஸோ அது வந்து லைட்டாக ஸ்ட்ரக்சர் மாதிரி தான் உங்களுக்கு இருக்குது. காட்டன் பேண்ட் உங்களுக்கு. ஸோ அதுலேயே வந்து நிறையா வந்து ஒரு மெட்டீரியலே வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்கள். ப்ளைனாக வேணாலும் உங்களுக்கு இருக்குது. ஸோ அதுவே வந்து லைட்டாக வந்து சின்ன மைல்டாக வந்து டாட்டட் வேணாலும் உங்களுக்கு இருக்குது. எல்லா கலருமே உங்களுக்கு இருக்குது. ஜஸ்ட் நீங்கள் கோம்போ எடுக்கும்போது ஒரு பீஸ் வந்து உங்களுக்கு வெறும் 400 ரூபா தான் உங்களுக்கு இருக்குது. ஜீன்ஸ்லேயே பார்த்தீங்க அப்படின்னா 495 ஆரம்பிச்சு 695 வரைக்கும் இந்த கேட்டகரி எல்லாம் பார்த்தீங்கன்னா அது எல்லாமே உங்களுக்கு வந்து ஹேங்கிங்கில் வச்சிருக்காங்க. இதுலேயுமே உங்களுக்கு வந்து ஆஃபர்லேயே போட்டிருக்காங்க பாருங்கள். அதாவது 25% டேக் இருக்குது, உங்களுக்கு 5% டேக் இருக்குது. ஸோ இது எல்லாமே
எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து ஆஃபர்லேயே உங்களுக்கு வந்து டிஃபால்ட்டாக உங்களுக்கு வந்து ஹேங்கிங் பண்ணியிருக்காங்க. ஜஸ்ட் நீங்கள் வந்தீங்க அப்படின்னா போதும், வந்தீங்க அப்படின்னா ஆஃபரை நீங்கள் அள்ளிட்டு போயிடலாம். அந்த அளவுக்கு வந்து கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்குது. ஜீன்ஸில் பாருங்கள் எவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குது பாருங்கள். ஸோ இதெல்லாம் பாருங்கள், இதெல்லாம் ரொம்ப ரேர் கலர்னு கூட சொல்லலாம். இந்த 2 கலர்லாம் பார்த்தீங்க அப்படின்னா எங்கேயுமே கிடைக்காது. ஸோ அந்தளவுக்கு வந்து ஒரு ரிச் கலர், லேட்டஸ்ட்டாக ஒரு ஃபேன்சி மாடல்னு சொன்னால் இந்த மாதிரி கலர்ஸ் தான். நார்மலாக ப்ளூ அந்த மாதிரியான ஜீன்ஸ் மட்டும் நீங்கள் போட்டு நீங்கள் வேர் பண்ணவங்களுக்கு வந்து இந்த மாதிரியான கலர்ஸ்லாம் போடும்போது நல்லா டிஃப்ரெண்ட்டாக தனியாக தெரிவிங்க. நீங்கள் மென்ஸ் கேஷுவல்ஸ் தான் பார்க்க போகிறோம். 395 695 வரைக்குமே உங்களுக்கு நீங்கள் சிங்கிள் பீஸ் எடுத்து ஆஃபர் இருக்குது. ஸோ அதில் வந்து செப்பரேட்டாக வந்து எல்லாம் மிங்கிள் ஆகி தான் உங்களுக்கு இருக்குது ஆஃபர்ஸ் எல்லாமே. ஸோ அதாவது வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சிங்கிள் பீஸ் வந்து 395 போட்டிருக்கா. பட் ஆனால் வந்து நீங்கள் 3 பீஸாக எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 1000 ருபீஸ் தான். அதில் வந்து 195 ருபீஸ் வந்து உங்களுக்கு சேவ் தான். ஸோ இது எல்லாமே வந்து கேஷுவல் ஷர்ட்ஸ் தான் உங்களுக்கு. ஸோ நிறைய அதுலேயே வந்து உங்களுக்கு 3 பீஸ் 4 பீஸ் அந்த மாதிரி உங்களுக்கு ஆஃபர் போட்டே தான் இருக்காங்க. டேக் பாருங்கள், இதுவும் பார்த்தீங்க அப்படின்னா 3 பீஸ் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு 1000 ரூபாய் தான். ஸோ நீங்கள் ஒரு ஷர்ட் எடுக்கிற இடத்துல நீங்கள் 3 ஷர்ட் எடுத்தீங்க அப்படின்னா எக்ஸ்ட்ரா உங்களுக்கு ஒரு 200 ருபீஸ் வந்து உங்களுக்கு வந்து சேவிங்ஸ் தான். ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா 3 பீஸ் 1000 ரூபாய், ஒரு பீஸ் உங்களுக்கு 395 தான். ஸோ இந்த மாதிரி நீங்கள் செட்டாக இப்போ எக்ஸாம்பிள் இந்த 3 ஷர்ட் எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஜஸ்ட் ஒரு 1000 ரூபாய் தான் உங்களுக்கு. ஸோ 1000 ரூபாய்க்கு வந்து நீங்கள் 3 ஷர்ட் எடுத்துக்கலாம் நீங்கள். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு வந்து சேம் அதே தான், 395 உங்களுக்கு அதே தான். ஸோ அந்த மாதிரி நிறைய கலர்ஸ் உங்களுக்கு இருக்குது பாருங்கள். இது எல்லாமே உங்களுக்கு வந்து அதே தான். ஸோ இதுலேயே வந்து 1200 கூட உங்களுக்கு இருக்குது. ஸோ இதை விட கொஞ்சம் அடுத்த ரேஞ்ச் பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிளாக எடுக்கிறப்போ உங்களுக்கு 495, இது நீங்கள் 3 பீஸ் எடுக்கிறப்போ 1200. இப்போ ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த ரேக் ஃபுல்லாக வச்சிருக்காங்க பாருங்க. இது எல்லாமே வந்து உங்களுக்கு கோம்போ மாதிரி தான் உங்களுக்கு வந்து நீங்கள் 3 பீஸ் அப்படியே செட் பண்ணி எடுத்துக்கலாம். அதுலேயே டேக்லேயே உங்களுக்கு மென்ஷன் ஆயிருக்கும். ஸோ அதெல்லாமே இதெல்லாம் கோம்போ ஆஃபர் அப்படின்னாலே மென்ஷன் ஆயிருக்கும் உங்களுக்கு. பின்னாடி பாருங்கள் எவ்வளோ ஃபார்மல் ஷர்ட்ஸ் வந்து எப்படி குமிச்சிருக்காங்க பாருங்கள். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா சென்னை சில்க்ஸோட ஓன் பிராண்ட் கேகேவி ஆகட்டும். ஸோ அதேமாதிரி ஸ்லிம் ஃபிட்லேயே வந்து உங்களுக்கு கம்ஃபர்ட் ஃபிட் இருக்குது. ஸோ அதேமாதிரி ரேடியன், ஸோ அந்த மாதிரி நிறைய பிராண்ட்ஸ், விட்டோமின். ஸோ இது எல்லாமே வந்து சென்னை சில்க்ஸோட ஓன் பிராண்ட். இது உங்களுக்கு இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்க அப்படின்னா 595 1500 ருபீஸ் வரைக்கும் உங்களுக்கு வருது. ஸோ இது சும்மா எக்ஸாம்பிள் இந்த ஷர்ட் எடுக்கணும், விட்டோமின் அப்படிங்கிறது ஓன் பிராண்டு தான் அது. ஸோ இது 1495. ஸோ இதெல்லாம் பாருங்கள் எவ்வளோ ஃபுல் ஃபார்மல்ஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக இந்த பிராண்ட் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ 36 ஆரம்பிச்சு உங்களுக்கு வந்து 44 சைஸ் வரைக்கும் உங்களுக்கு வந்து ஃபுல் ஃபார்மல்ஸ் உங்களுக்கு இருக்குது. ஸோ அது ஃபுல் ஹேண்ட் வேணாலும் உங்களுக்கு இருக்குது, அதுவே ஆஃப் ஹேண்ட் வேணாலும் உங்களுக்கு இருக்குது. ஸோ பின்னாடி பாருங்கள் எல்லா பிராண்டும் ஒரே இடத்துல இருக்குது. அதாவது நீங்கள் வந்து ஒரு ஷோரூம் செப்பரேட்டாக வந்து இப்போ எக்ஸாம்பிள் வந்து பேசிக்ஸ் ஆலன் சொல்லி தனித்தனியாக செப்பரேட்டாக நீங்கள் தனித்தனியாக ஷோரூம் போக வேண்டியதில்லை. எல்லாமே ஒரே இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா ஒரு செக்ஷனாகவே வச்சிருக்காங்க பிராண்ட் எடுக்குன்னு. அதாவது நீங்கள் பார்த்தீங்க ஃபஸ்ட்டு வந்து லூயி பிலிப்ஸ் இருக்குது, உங்களுக்கு அடுத்தது ஆலன் சொல்லி இருக்குது, பேசிக்ஸ், யூஎஸ் போலோ, வேன் டிசைன், இந்தியன் டெட்டன் எல்லாமே வந்து செப்பரேட்டாக ஒவ்வொரு ரேக்காக வச்சிருக்காங்க. நீங்கள் வந்தீங்க அப்படின்னா பிராண்டட் என்ன பிராண்ட் வேணுமோ நீங்கள் சென்னை சில்க்ஸ் வந்துட்டு அந்த பிராண்டு கேட்டிங்க அப்படின்னா செப்பரேட்டாக நீங்கள் தனியாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதை தவிர உங்களுக்கு சென்னை சில்க்ஸோட ஓன் பிராண்ட் ZF பிராண்டுமே இங்கே அவைலபிளாக இருக்குது. ஸோ அதுவுமே அந்த பிராண்டட் செக்ஷனில் தான் மேலே வச்சிருக்காங்க. ப்ரைஸஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1000 மேலே தான் இருக்கும். அந்தளவுக்கு உங்களுக்கு குவாலிட்டி இருக்கும். ஸோ தனியாக நீங்கள் செப்பரேட்டாக வந்து பிராண்டட் சூஸ் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக 5th ஃப்ளோரில் இருக்கக்கூடிய இந்த பிராண்டட் செக்ஷன் நீங்கள் வந்துக்கலாம். பிராண்டட் ஷர்ட்ஸ் பார்த்தோம், பிராண்டட் பேண்ட் பார்த்தோம். ஸோ அதுலேயே வந்து பிராண்டில் டெனிமில் பார்த்தீங்க அப்படின்னா அதுலேயும் உங்களுக்கு வந்து 25% வரைக்கும் ஆஃபர் இருக்குது. ஸோ ஷர்ட் நீங்கள் வந்து காட்டன் பேண்ட்டு அதேமாதிரி காட்டன் ஷர்ட்ஸ் அது மட்டும் நீங்கள் வந்து பிராண்டரில் வந்து ஆஃபர் கிடையாது. டெனிம்லேயுமே உங்களுக்கு வந்து ஆஃபர் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் டெனிம் ஜீனுங்கிறது சென்னை சில்க்ஸோட ஓன் டெனிம் உங்களுக்கு ஜீன்ஸ் பேண்ட் அதுலேயுமே உங்களுக்கு ஆஃபர் இருக்குது. ஃபுல்லாகவே பாருங்கள் எவ்வளோ கலர்ஸ் இருக்குது, எவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு பாருங்கள். அது ஸ்ட்ரெச் ஆகட்டும், உங்களுக்கு க்ரஷ் பேண்ட் ஆகட்டும், எல்லாமே உங்களுக்கு வந்து இருக்குது. ஸோ நீங்கள் அது கண்டிப்பாக யூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆஃபரில் ஒரு நல்ல குவாலிட்டியான ஒரு ப்ராடக்ட் வாங்க உங்களுக்கு திருப்தி இருக்கும். ஆடி ஆஃபரை நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. நெக்ஸ்ட் வந்து இப்போ வந்து வெட்டிங் கலெக்ஷன்ஸ் அப்படின்னாலே பார்த்தீங்க அப்படின்னா எல்லாரும் ரிசப்ஷன் ஆகட்டும், வெட்டிங் ஆகட்டும் வந்து இது ஒரு வெஸ்ட் கோட் வந்து இந்த மாடல் வந்து ஒரு டிஃபால்ட்டாக இப்போ எல்லாமே வேர் பண்ண ஆரம்பிச்சிடும். அதில் வந்து ஒரு 50% ஆஃபர் இருக்குது. ஸோ என்ன ஒரு ஆப்னா பார்த்தீங்கன்னா ப்ரைஸே வந்து உங்களுக்கு 1995 தான். அதில் 50% ஆஃபர் போகும் உங்களுக்கு 998, ஆல்மோஸ்ட் 1000 ருபீஸ் வந்து உங்களுக்கு ஒரு குவாலிட்டியான ஒரு வெஸ்ட் கோட் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அதுலேயே வந்து டெனிம் கிளாத்லேயும் உங்களுக்கு இருக்குது பாருங்கள். அதாவது லைட் உங்களுக்கு ஸ்கை ப்ளூ கலரில் உங்களுக்கு இருக்குது, டார்க் உங்களுக்கு பிளாக் கலரில் உங்களுக்கு இருக்குது. ஸோ அதுலேயே வந்து டார்க் உங்களுக்கு ப்ளூ கலர் வேணுமோ அதுவுமே உங்களுக்கு இருக்குது. ஸோ இது எல்லாத்துலேயுமே வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 50% வரைக்கும் உங்களுக்கு ஆஃபர் இருக்குது. நீங்கள் பின்னாடி பாருங்கள், ஆக்சுவலாக கோட் ஷூட் பார்த்தீங்க அப்படின்னா அதுவுமே உங்களுக்கு வந்து 50% ஆஃபர் இருக்குது. ஸோ கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்து இப்போ கல்யாண சீசன் ஆரம்பிச்சிருச்சு. ஸோ கல்யாண பொண்ணுக்கு மட்டும் நீங்கள் வந்து ஆடி ஆஃபரில் வந்து நீங்கள் வாங்கிட்டு போயிடாதீங்க. கல்யாண மாப்பிள்ள வந்தீங்க அப்படின்னா அவங்களுமே நீங்களும் வந்து 50% ஆஃபர் யூஸ் பண்ணிக்கலாம். இதோட MRP டேக் பார்த்தீங்க அப்படின்னா 12,995, ஆல்மோஸ்ட் 13,000 வருது. அதில் உங்களுக்கு பாதி பார்த்தீங்க அப்படின்னா 6,498 ரூபாய் தான். ஸோ 6,500 ரூபாய்க்கு பாருங்கள். ஸோ அருமையான ஒரு கல்யாண மாப்பிள்ள கோட் வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ அதில் நிறைய கலர்ஸ் இருக்குது. இப்போ நான் காமிச்சது ஒன்று மட்டும் இல்லை, பின்னாடி இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா டேக் டிஃபால்ட்டாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க 50%. ஸோ இது பாருங்கள் பிராட்பேண்ட் அந்த பிராண்டில் வந்து உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 50% உங்களுக்கு இது உங்களுக்கு 6,000 ரூபாய் உங்களுக்கு ஆஃபரில் வந்து 3,000 ரூபா தான். இங்கே பாருங்கள் 3,000 ரூபாய்க்கு வந்து ஒரு கல்யாண மாப்பிள்ள கோட்டு. நார்மலாக ஒரு 10,000 ரூபா ஒரு 5,000 ரூபா இல்லாமல் ஒரு கோட் ஷீட் வாங்க முடியாது. அதுவும் உங்களுக்கு செட்டோட உங்களுக்கு பேண்ட்டோட உங்களுக்கு இருக்குது. ஸோ அதுலேயே நிறைய உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் இருக்குது பாருங்கள். இது ஒரு மாடல் இருக்குது. ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 15,000 ரூபாய் உங்களுக்கு இருக்குது. ஸோ நிறைய இந்த மாதிரி 50% ஆஃபர் ஃபுல்லாகவே செப்பரேட்டாக தனியாக பிரித்து வச்சிருக்காங்க. ஸோ அதுவே லைட் கலர் வேணுமா உங்களுக்கு அது மாதிரி இருக்குது, டார்க் கலர் வேணுமா அதுவும் உங்களுக்கு இருக்குது.
ஸோ எல்லா கலர் காம்பினேஷன்லையுமே உங்களுக்கு வந்து இந்த கோட் ஷூட் இருக்குது. அது 50% ஆஃபர்லாம் இந்த மாதிரிலாம் நீங்கள் கோட் ஷூட்லாம் மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ இப்போ முன்னாடிலாம் பார்த்தது பார்த்தீங்க அப்படின்னா 3000 அதாவது 6000 உங்களுக்கு கோட் ஷூட் வந்து 3000 50% ஆஃபர் இருந்துச்சு. நான் அதை விட கம்மியாக இருக்கான்னு கேட்டேன், அதை விட கம்மியாக இருக்குன்னாங்க. ஸோ அதோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 1995 ரூபா, அதாவது ஆல்மோஸ்ட் வந்து 2000 ரூபாய். 1000 ரூபாய்க்கு பாருங்கள் கோட்டு. ஸோ இதை பார்த்தே நான் வந்து ரொம்ப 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 சர்ப்ரைஸ் ஆகிட்டேன். என்னடா 1000 ரூபாய்க்குள்ள ஒரு கோட் இருக்கான்ட்டு. அதோட இன்னொரு சர்ப்ரைஸ் என்னடா நான் கோட் போட்டிருக்கேன்னு பார்க்குறீங்களா? ஆக்சுவலாக இது வெறும் 650 ரூபா தான். ஸோ 650 ரூபா 1300 ரூபா வந்து 50% ஆஃபரில் வெறும் 650 ரூபாய்க்கு எவ்வளோ ஃபிட்டாக இருக்குது பாருங்கள். ஆக்சுவலாக ஸோ எனக்கு ஆக்சுவலாக பிளாக் டிஷர்ட் போட்டனால எனக்கு ரொம்ப மேட்சாகவே இருக்குது. போகும்போது அதே பர்ச்சேஸ் பண்ணிடும்னு நினைக்கிறேன். இது பார்த்தீங்க அப்படின்னா 5000 ரூபா உங்களுக்கு ஆஃபர் ப்ரைஸில். இது பார்த்தீங்க அப்படின்னா 7500 ரூபா, 15000 ரூபா உங்களுக்கு ஆஃபர் ப்ரைஸில் உங்களுக்கு 7500 ரூபா தான். சூப்பராக இருக்குது பாருங்கள். ஸோ கல்யாண மாப்பிள்ளைகளாக பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. சில பேர் வந்து வெட்டிங் ரிசப்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா ஷர்வானிலாம் வந்து ரொம்ப கிராண்டாக இருக்கும், சிம்பிளாக இருந்தால் போதும்னு நினைப்பாங்க. அவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா குர்தாஸ்ன்னு வந்து கொஞ்சம் ஒர்க்கு இருக்க மாதிரி இருக்குது பாருங்கள். சின்ன சின்ன செயின் வச்ச மாதிரி உங்களுக்கு வந்து சின்ன சின்னதாக வந்து உங்களுக்கு இந்த மைல்டாக அந்த கோல்டன் டைப்பில் வந்து உங்களுக்கு பிரிண்ட் பண்ண மாதிரிலாம் உங்களுக்கு இருக்கும். அதுவுமே உங்களுக்கு 50% ஆஃபரில் இருக்குது. 4995. இது ஆஃபரில் பார்த்தீங்க அப்படின்னா 2500 ரூபா தான் உங்களுக்கு. ஸோ 2500 ரூபாய்க்கு வந்து நீங்கள் செட்டோட வந்து நீங்கள் அப்படியே வந்து குர்தாஸ் வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு மேட்சாக உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டர்பன் வந்து உங்களுக்கு மேலே இருக்குது. டர்பனே பாருங்கள் எவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குது பாருங்கள். ஐ திங்க் ஒரு 4 to 5 வெரைட்டிஸ் பக்கம் உங்களுக்கு இந்த இருக்குது அதில். ஸோ அதிலே வந்து குர்தாஸ் வந்து உங்களுக்கு 50% ஆஃபர் வந்து இங்கே கீழே சாம்பிளுக்கு வச்சிருக்காங்க. ஃபைனலாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரெயின் கோட்டு, இந்த ஆஃப் ஹேண்ட் ஜாக்கெட் உங்களுக்கு இருக்குது பாருங்கள். ஸோ இதெல்லாம் வந்து 1500 rupees உங்களுக்கு இருக்குது. ஸோ வித் உங்களுக்கு கேப்போட உங்களுக்கு இருக்குது. இதில் வந்து உங்களுக்கு 25% உங்களுக்கு டிஸ்கவுண்ட் இருக்குது. ஸோ இது ஒரு ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 995. இதில் ஒரு 10% டிஸ்கவுண்ட் உங்களுக்கு இருக்குது. ஸோ இதில் எல்லா சைஸஸுமே உங்களுக்கு இருக்குது. இப்போ பார்க்குறது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா சில பீசஸ் உங்களுக்கு டிஸ்கவுண்ட் இருக்கும், சில பீசஸ் உங்களுக்கு 25% உங்களுக்கு இருக்கும். ஸோ எல்லாமே வந்து உங்களுக்கு டேக்லேயே மென்ஷனாக இருக்கும். நீங்கள் வந்தீங்க அப்படின்னா இதையுமே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். மென்ஸ் ஆக்சசரிஸ் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கேப் இருக்குது, உங்களுக்கு அந்த கோட் ஷூட் மேட்சாக பார்த்தீங்க அப்படின்னா டைஸ் உங்களுக்கு இருக்குது. ஸோ அதே மாதிரி சாக்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா செட்டாக 3 வந்து கோம்போவாக உங்களுக்கு வச்சிருக்காங்க. ஸோ எல்லாமே நீங்கள் வந்து அக்சசரிஸுமே இங்கே வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதுவும் உங்களுக்கு பிராண்டடில் உங்களுக்கு இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ் வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். ஆஃபர் அப்படின்னாலே பார்த்தீங்க அப்படின்னா ஆடி தான். ஆடி ஆஃபர் அப்படின்னாலே நம்மளோட சென்னை சில்க்ஸ் முன்னாடி நான் சொன்ன மாதிரி தான். ஸோ அந்தளவுக்கு மென்ஸ் கலெக்ஷன்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய வந்து 25% 50% அதெல்லாம் அந்த கோட்லாம் வந்து கோட் ஷூட்டில் ரொம்ப ரொம்ப சர்ப்ரைஸ் ஆகிட்டோம். அந்தளவுக்குலாம் வந்து ஆஃபர் தர முடியுமா அந்தளவுக்கு இருந்துச்சு. அதாவது டெனிம் ஆகட்டும், காட்டன் எல்லாத்துலேயுமே உங்களுக்கு ஆஃபர் இருக்குது. நீங்கள் வந்தீங்க அப்படின்னா டேரெக்டாக ஆடி ஆஃபரில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ சந்திக்கிறேன். பாய் ஃப்ரெண்ட்ஸ்.